ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ் மீடியா. மாஸ் மீடியாவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்ஜி வாஷிங் மிஷின் வந்து வாங்கியிருந்தாங்க, என் அண்ணன் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதோட இன்ஸ்டலேஷன் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு. இதில் வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குங்க. அதாவது இதோட யூனிக் டெக்னாலஜிஸும் இதில் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இது வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைஃபை மூலமாகவும் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் பண்ணுறது வைஃபை மூலமாகவும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பண்ணுறது என்னங்கிறது, இது இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே வந்து இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கேரண்டி வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் கேரண்டி இருக்குது. அதை நம்ம எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரம்முக்கு வந்து 10 இயர்ஸ் கேரண்டி இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த பர்சன் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவார். ஸோ ரொம்பவே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி இப்படி சைடில் போட்டு ஓப்பன் பண்ணி இது பண்ணுறதாங்க நீ. சரி, இதெல்லாம் மாட்டீங்க அந்த அடாப்டருங்க. இது ரெகுலர் டைப் மாதிரி. டேங்க்ல தண்ணி நிறைய இருக்கா? இருக்கு. எப்படி இது பண்ணுறாங்க பாருங்க. வாங்க, அம்மாவுக்கு தெரியலன்னு நீங்கள் தான் சொல்லி தரணும். வாங்க. ஆமாம், வாஷிங் மிஷின் இன்ஸ்டால் பண்ண. இந்த டைரக்ஷன் வைக்கிறதுங்களா, இப்படி பார்த்து வைக்கிறதுங்களா? இப்படி பார்த்து வச்சுருங்க. ரொம்ப எண்டு கொண்டு போக மாட்டீங்களா? உள்ள போகிறீங்களா? ஓகே. ட்ரெயின் ஓஸ் வந்து எதில் போடுறதுங்க? நம்பர் தான் கேட்குறீங்க. அதுங்களா இப்படியே விட்டுறலாங்களா? இங்கே இருக்கு பாருங்க. இதை வந்து 30 days ஒன்ஸ் க்ளீன் பண்ணி மாட்டிக்கணும். வாட்டரில் வர டஸ்ட் கண்டென்ட்டாவது அதில் பிளாக் ஆகிடுச்சுன்னா வாட்டர் ஸ்பீடு கம்மியாயிரும். இங்கே இருக்கு. சரி சரி, இங்கே பார்த்துக்கலாம். 30 days ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவீங்களா? ஆமாம். ஓகேங்க சார். சரிங்க. ரெண்டு டைப்புங்க. இது வந்து ரெகுலர் டைப் மாதிரி. ஓகேங்க, சரிங்க. அவ்வளோதான். பைப் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வாட்டர் இங்கே வந்து நிற்கும். ஓகேங்க, வாட்டர் ரெடியாக வந்து நிற்கும். ஆமாம், இங்கே வந்து நிற்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 kg மிஷினு. ஓகேங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம், முக்கால் தூரம் இவ்வளோ தூரம் போட்டிங்கன்னா கூட போதும். சரிங்க. ட்ரம்மில். ஓகேங்க. அப்படி இல்லாட்டி 1 kgக்கு ட்ரை கிளாத் 2. ஓகேங்க. 11 kg அப்படின்னா 22 கிளாத் அப்படின்னா அவ்வளவும் போடாதீங்க. ஓகேங்க. 15 துணி போடுங்க. 15 துணி. ஒரு 5 பேண்ட் 5 ஷர்ட்டு. ஓகே. அப்படி வச்சு, அதாவது ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட்டு 1 kg வச்சுக்கலாம். அப்படி ஒரு 2 ஷர்ட் 1 kg அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
மட்டும் போட்டுருங்க. ஓகேங்க. காட்டனில் மட்டும் தான் ஃபுல் கேஜ் போட முடியும். ஓகேங்க. மற்றெல்லாம் கம்மியாகிட்டே வரும். காட்டனில் மட்டும் ஃபுல் கேஜ்னா ஒரு 22 கிளாத்னா ஒரு 15 கிளாத் போடுங்க போடலாம். பவுடர் வந்து இதில் போடணும். இது மெயின் வாஷு, இது ப்ரீ வாஷ். ஓகே. அதாவது 2 ட்ரிப் வாஷ் பண்ணுறதுனா இதுலேயும் பவுடர் போடணும், இதுலேயும் பவுடர் போடணும். ஒரு ட்ரிப் வாஷ் பண்ணால் போதுன்னா இதில் பவுடர் போட்டு இதில் கம்ஃபர்ட் மட்டும் போட்டால் போதும். பவர் ஆன் பண்ணிங்க அப்படின்னா பவர் ஆன் பண்ணிங்க அப்படின்னா கரண்ட் இல்லைங்களா? போச்சு. பவுடர் வந்து ஒரு ட்ரிப் வாஷ் பண்ணுறதுனா இதில் பவுடர் போட்டால் போதும். ஓகேங்க. 2 ட்ரிப் வாஷ் பண்ணுறதுனா இதுலேயும் பவுடர் போடணும், இதுலேயும் பவுடர் போடணும். இது கம்ஃபர்ட். ஒன் டைம் வாஷ் பண்ணால் போதுன்னா இதில் பவுடர் போட்டு கம்ஃபர்ட் மட்டும் போட்டால் போதும். பவர் ஆன் பண்ணுறீங்க. பவர் ஆன் பண்ணால் இந்த மாதிரி லைட் எரியும் டார்க்காக. இப்போ அந்த ப்ரோக்ராமில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ காட்டன் ட்ரெஸ் காட்டனில் வச்சுட்டு ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். ஒயிட் ட்ரெஸ்னால் ஒயிட் ட்ரெஸ் போடணும், கலர் துணி கலர் துணி போடணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடாதீங்க, சாயம் இருந்தால் ஒயிட்டில் ஒட்டிக்கலாம். ஓகே சரி ஓகேங்களா? ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா அதே வாட்டர் எடுத்து வாஷ் பண்ணி அலாசி டைம் செட் ஆயிரும். அதே சென்ஸ் பண்ணி தான் எடுக்கணும். ஓகே. இது காட்டனு. காட்டன் ப்ளஸ்னா பெட்ஷீட் போட்டுக்கலாம். ஓகே. ஒரு 3-4 பெட்ஷீட் சிங்கிள் காட்டாக இருக்கிறத போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டபுள் காட்டாக இருந்தால் 1. ஓகேங்க. சிங்கிள் காட்டாக இருந்தால் ஒரு 3-4 போட்டுக்கலாம். ஓகேங்க. இது வந்து வாட்டர் சேவ் ஆகும், பவர் சேவ் ஆகும். 39 நிமிஷத்தில் வாஷ் பண்ணிடும். டர்போ வாஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸு கலர் கிளாத்து மிக்சிங் போட்டுக்கலாம். 5 கேஜிக்குள்ளே தான் போடணும். 3 to 5 தான் போடணும். இது ஈஸி கேர்னால் ரொம்ப அடித்து துவைக்காதபடி ரைட்டாக மைனூட்டாக வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி மெட்டீரியல் போட்டுக்கலாம். இது 3 to 4 கேஜிக்குள்ளே தான் போட முடியும். இது திருப்பிட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணணுங்களா? ஆமாம். ஓகே. லைட் இருந்துச்சுன்னா அந்த ப்ரோக்ராம் இருக்குன்னு அர்த்தம். இது சைலண்ட் வாஷ்னா ஸ்பின்னோட ஆர்பிஎம் மட்டும் கம்மியாகும். ஓகே ஓகே. மற்ற ப்ரோக்ராம்னா 1400 வருதுன்னா இது ஸ்பின்னோட ஆர்பிஎம் 800 ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகும். ஓ சரி சரிங்க. இது வந்து அலர்ஜி கேர், ஸ்கின் அலர்ஜி இருக்கும்ல, அந்த அவங்க மெட்டீரியல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டீம் சைக்கிளில் ஒர்க் ஆகும். ஓகே. ஸ்டீம்னா அந்த நீராவி வந்து ட்ரெஸ்ஸில் போட்டு பாக்டீரியாவில் கொண்டுட்டு வாஷ் ஆகும். ஓகே ஓகே. இது வந்து டிஃபால்ட்டாகவே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். ஆயிடுச்சு பாருங்க. சரிங்க சார். ஓகேங்களா? ஸ்டீம்னு செலக்ட் ஆயிடும். ஆமாம். இந்த கோடு போட்டிருக்குல்ல, இது வந்து நீங்கள் வேணும்னா கொடுத்துக்கலாம். இது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். இந்த பாருங்க, இது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். ஓகே. இது வந்து வேணும்னா கொடுத்துக்கலாம். ஆமாம். இங்கே இருந்து இது எல்லா ப்ரோக்ராமும். ஓகே. இந்த 7 ப்ரோக்ராமும் ஒர்க் ஆகும். அதனால தான் அலர்ஜி கேர் மட்டும் தனியாக ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஆமாம். சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிகேட் எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சது போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க. டைம் செட் பண்ணியிருப்பாங்க கம்பெனியில். ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா போதும். சரிங்க. இது கம்பெனி ஸ்வெட்டர்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே. இது ஸ்போர்ட்ஸ் வேர். ஓகே. இது வந்து ஸ்பீடு 14னா 1.5 கேஜிக்குள்ளே தான் போடணும். 1.5 கேஜி to 2 கேஜி. ஓகேங்க. கிளாத் அதாவது வேகமாக வாஷ் பண்ணணும் அப்படின்னா. ஓகே. ஒரு துவைக்க வேண்டியதில்லை, சும்மா அலசணும் அந்த மாதிரி இல்லை, வாஷ் பண்ணி அலசி புளிஞ்சே கொடுத்துரும் 14 நிமிஷத்தில். ஓகே. ஒரு 2 ஃபேண்ட்டு ஒரு ஷர்ட்டு அந்த மாதிரி இருக்கிறது சீக்கிரம் போடணும். ஆமாம். ஓகே. 14 நிமிஷம் வாஷ் பண்ணி. இது டூவட்டுங்கிறது பில்லோ கவரு, சோபா கவரு, ஸ்க்ரீன் கிளாத்து, டவல் எல்லாம் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இதுதான் டப் கிளீன். இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி வாஷ் பண்ணக்கூடிய அந்த சோப்புனோட அழுக்கெல்லாம் அந்த ட்ரம் ஹோல்ஸ்குள்ளே ஃபார்ம் ஆகிருக்கும். சரிங்க. ஒரு 20 days or 30 days ஒன்ஸ் துணி எதுவும் போடாமல் ட்ரம்மை க்ளீன் பண்ணுறதுன்னு தனி பவுடர் இருக்குது. ஓகேங்க. அது ஒரு பவுடர் எம்டி ட்ரம்மில் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா 1 hour 23 minutes வாஷ் ஆகும். ஓகே. ட்ரம் ஃபுல்லாக. ஆமாம். ஓகேங்களா? இது வந்து மெயின் ட்ரம்முக்குள்ளே தான் போடணும். அந்த ஆமாம், பவுடர் ட்ரம்முக்குள்ளே போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஓகேங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை ட்ரம்முக்குள்ளே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்க. அதனால் மெயினாக புதுசு தான். நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணிடணும். ஆமாம். இது வந்து டவுன்லோட் சைக்கிள்னால் வீட்டில் வைஃபை இருந்ததுன்னா இந்த டிஸ்பிளே வந்து மொபைலில் வர மாதிரி பண்ணி ஆப்ரேட் பண்ணிக்கலாம். கீழே இருந்தே. ஆமாம் சொன்னாங்க. கீழே இருந்தே பண்ணிக்கலாம். இதுக்கு வைஃபை ஒயர்டாக வேணும் இருந்ததுன்னா கனெக்ட் ஆகும். அப்படி எதுவும் நீங்கள் வைஃபை யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னா இந்த டவுன்லோடு சைக்கிளை வச்சு ரின்ஸ் அண்ட் ஸ்பின்னாக யூஸ் பண்ணிக்கலாம். கையில் சோப் போட்டு உள்ளே போட்டு அலாசி பிள்ளைகளுக்கு மட்டும் வேணால் வச்சுக்கலாம். ஓகே ஓகேங்க. சரி. நீங்கள் டெய்லி வாஷ் பண்ணுறதுன்னா மிக்ஸு. ஓகேங்களா? கலந்து போட்டு. ஆமாம். இதோட இந்த இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ப்ரோக்ராம். இது மெயின் ப்ரோக்ராமு. ஓகேங்க. இந்த அடிஷ்னல் ப்ரோக்ராமை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு இதுவும் வாஷ் ஆகிற மாதிரி. ஓகேங்க. இப்போ மிக்ஸ் இருக்குன்னா ஸ்டீம் வேணால் கொடுத்துக்கலாம். ஓகேங்க. டர்போ வாஷ் வேணால் கொடுத்துக்கலாம். டர்போ வாஷ்னால் வாட்டர் பவர் சேவ் ஆகிற மாதிரி. ஓகேங்க. இது ப்ரீ வாஷ்னா இந்த ஸ்டீம் இருக்கிறப்ப இது ஒர்க் ஆகாது. ப்ரீ வாஷ். ஓகே. 2 தடவை வாஷ் பண்ணுறது. ஓகே. அதாவது 1 டைம் வாஷ் பண்ணுறது. அழுக்கு அதிகமாக இருக்குன்னா இது வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணுறது தான் ப்ரீ வாஷ். சரிங்க. இந்த ஆப்ஷன் கொடுத்தா அதில் பவுடர் போட்டிருக்கணும். இந்த ஆப்ஷன் கொடுக்கலைன்னா பவுடர் தேவையில்லை. ஓகேங்க. ஓகேங்களா? ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போதே அந்த பவுடர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம்ல? இது ஒர்க் ஓப்பன் பண்ணலாம். இதுதான் ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓகே. லாக் ஆயிரும். ஸ்டார்ட் கொடுத்துட்டா இங்கே ஒரு சிம்பிள் வரும். லாக் ஆயிரும். சரி. இது வந்து கீழே வந்து விங்கிள்ஸ் விங்கிள்ஸ்னால் அந்த சுருக்க ரிமூவ் பண்ணுறது. ஆமாங்க. ஸ்டீமில் வந்து ரென்ஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொடுத்துக்கலாம்.
சரிங்க சார். லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிறது. ஆமாம்.